Hi students, இப்போ நம்ம பார்க்க போற டாபிக் சயின்ஸ் இன்ட்ரோடக்ஷன். ஓகேவா? இப்போ அந்த சயின்ஸ் இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா சயின்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த சயின்ஸ் அப்படிங்கிற வேர்டு நம்ம எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, லோயர் கிளாஸஸ்லேருந்தே படிச்சிருப்போம் சயின்ஸ் அப்படின்ற ஒரு டாபிக் இல்லையா. அப்போ சயின்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா இந்த சயின்ஸ் அப்படிங்கிற வேர்டு எங்கேருந்து சார் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லத்தீன் வேர்டு. ஓகேவா? லத்தீன் வேர்டு சயின்டியா அப்படிங்கிற வேர்ட்லேருந்து வந்தது. இப்போ லத்தீனில் சயின்டியா அப்படின்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா டு நோ அப்படின்னு அர்த்தம். டு நோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிந்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அறிந்து கொள்ளுதல், அதாவது அறிந்து கொள்ளும் இயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அறிந்து கொள்ளுதல். இப்போ தமிழில் சொல்லும்போது இந்த சயின்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம்னா அறிவியல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அறிவியல். இப்போ இங்கே வந்து இந்த சயின்ஸியா அப்படின்னா டு நோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ எதை பற்றி சார் தெரிஞ்சுக்கணும்? டு நோனா தெரிந்து கொள்ளுது. அப்போ எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா நோயிங் ட்ரூத். ஓகேவா? ட்ரூத். இப்போ உண்மைகளை தெரிந்து கொள்ளும் ஒரு இயலுக்கு பேர் தான் என்னென்னு சொல்கிறோம்னா அறிவியல் அப்படின்னு சொல்லுவோம். எதை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்க இயற்கையில் நடக்கக்கூடிய உண்மைகள். அதாவது இப்போ சயின்ஸ் அப்படிங்கும்போது நம்ம மனிதனுடைய மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையுமே அக்செப்ட் பண்ணாது. என்ன பண்ணு, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி அது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, எதனால் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. மழை பெய்யும்போது எதனால் மழை பெய்யுது, அதே போல் மழை பெய்யும்போது ஏன் இடி இடிக்குது, மழை பெய்யும்போது ஏன் மின்னல் மின்னுது, அதே போல் பார்த்திங்கன்னா ரெயின்போ வானவில் உருவாகுது, வேக்சிங் வார்னிங், மூன் தேய்பிரை வளர்பிரைன்னு சொல்கிறோம், சூரியன் சன்செட்டு சன்ரைஸு, சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறைகிறது, அதே போல் சீசன் வின்டர் சீசன் சம்மர் சீசன். அப்போ இந்த மாதிரியான இயற்கை நிகழ்வுகள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உடனே ஏற்றுக்க மாட்டோம் இல்லைங்களா. அப்போ எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை யோசித்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலத்தை ஆராய்ஞ்சு அது இதனால தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அது ஊருக்குள்ளே நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லலாம், இது இதனால தான் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் உதிக்கிறது, கிழக்கே உதிக்கிறது, மேற்கே மறைகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அறிவியல்னு வரும்போது அது உண்மையிலேயே அந்த சூரியனுங்கிறது உதிக்குதா, உண்மையிலேயே சூரியன் உதிக்குதா, உண்மையிலேயே சூரியன் மறையுதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. இப்போ உண்மையிலே சூரியன் உதிக்காது. சூரியனுங்கிறது அது ரெஸ்ட் ஆப்ஜெக்ட் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அப்போ சூரியனில் தான் மற்ற கோள்கள் எல்லாம் சூரியனை சுற்றி வந்துட்டுருக்கு. யார்? புவி உட்பட சூரியனை சுற்றி வந்துட்டுருக்கு. அப்போ நாம தான் சுற்றி வரோமே தவிர சூரியன் உதிக்கிறதும் கிடையாது, மறையிறதும் கிடையாது இல்லை. அப்போ இந்த மாதிரியான இயற்கை நிகழ்வுகளை ஆராய்ஞ்சு அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக நம்மளுடைய அறிவை நம்ம பெருக்கிக் கொள்ள ஒரு வழிவகுப்பு, ஒரு அமைப்பு பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு அமைப்புக்கு பேர் தான் என்ன சொல்லுவோம்னா அறிவியல் அப்படின்னு சொல்லுவோம், சயின்ஸ். ஓகேவா? இட் இஸ் அ சிஸ்டமேட்டிக் ஆர்கனைசேஷன் ஆஃப் நாலேஜ் கெயின் த்ரூ த அப்சர்வேஷன், எக்ஸ்பெரிமெண்டேஷன் அண்ட் லாஜிக்கல் ரீசனிங். இப்போ எந்த ஒரு இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் அதை முதல்ல அப்சர்வ் பண்ணி அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு லாஜிக்கல் ரீசனிங்கை நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கறதுனால நம்மளுடைய அறிவை பெருக்கி கொள்ளக்கூடிய அந்த முறைக்கு பேர் தான் என்ன சொல்கிறோம்னா சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த சயின்ஸுங்கிறது எப்போலேருந்து சார் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா 19th century. அந்த 19th centuryலேருந்து தான் சயின்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். 19ஆம் நூற்றாண்டுனா எவ்வளோ? 1800லேருந்து 1900 தெரிஞ்சிருக்கு இல்லைங்களா. இதுக்கு இந்த வருஷத்துலேருந்து தான் நம்ம இந்த சயின்ஸுங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நாம் என்ன சார் பயன்படுத்தணும் அப்படின்னா பிஃபோர் 19th century நாம் யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு என்னன்னு கேட்டோம்னா நேச்சுரல் ஃபிலாசபி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நேச்சுரல் ஃபிலாசபி. இப்போ இந்த நேச்சுரல் ஃபிலாசபி அப்படிங்கிறது தான் என்னென்னு சொல்கிறோம்னா இந்த சயின்ஸுக்கு பேராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மற்றொரு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நேச்சுரல் ஃபிலாசபின்னா என்ன? இயற்கை தத்துவவியல். இயற்கையை பற்றி படித்து அந்த இயற்கை நிகழ்வுகளில் என்ன கூடிய உண்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால அதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா இயற்கை தத்துவவியல், நேச்சுரல் ஃபிலாசபின்னு சொல்லுவோம். ஆஃப்டர் 19th century only we are using the word science அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த சயின்ஸ் அப்படிங்கும்போது இந்த சயின்ஸை எத்தனை வகையாக சார் பிரிக்கலாம் நம்ம அப்படின்னு கேட்டோம்னா அறிவை வளர்த்து கொள்வதில் ரெண்டு முறைகளை நம்ம பிரிக்கலாம். ஒன்று சயின்ஸ் அப்படிங்கும்போது அது ரெண்டாக பிரிக்கலாம். சயின்ஸை
எப்படி சார் ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒன்று லிவிங் திங்ஸ் பற்றி ஸ்டடி பண்ணுறது, அனதர் ஒன்று நான் லிவிங் திங்ஸ் பற்றி ஸ்டடி பண்ணுறது. ஓகேவா? ஒன்று லிவிங் திங்ஸு, அனதர் ஒன்று என்னென்னு கேட்டோம்னா நான் லிவிங் திங்ஸ். அப்போ லிவிங் திங்ஸ்னால் என்ன சார் அப்படின்னு கேட்டோம்னா, லிவிங் திங்ஸ்னால் உயிர் உள்ள பொருட்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியலும், நான் லிவிங் திங்ஸ் அப்படின்னாக்க உயிரற்ற ஒரு பொருட்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு பிரிவு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிப்போம். அப்போ உயிர் உள்ள பொருட்கள் அப்படிங்கும்போது யாரெல்லாம் படிப்போம் அப்படின்னாக்கா, லிவிங் திங்ஸில் பாட்டனி, பயாலஜிக்கல் சயின்ஸ். ஓகே, உயிருள்ள திங்ஸ், அதாவது நான் உயிருள்ள பொருட்கள் லிவிங் திங்ஸ் அப்படின்னாக்கா நான் படிக்கக்கூடிய டாபிக் வந்து பயாலஜிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் நான் லிவிங் திங்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இங்கே யாரெல்லாம் வருவோம் அப்படின்னா ஃபிசிக்கல் சயின்ஸு. இங்கே உயிரற்ற பொருட்களை பற்றி படிக்கக்கூடிய அறிவியலுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? நான் லிவிங் திங்ஸ், அதை ஃபிசிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த பயாலஜிக்கல் சயின்ஸ்னால் ஒன்றும் கிடையாது, பாட்டனி அண்டு சுவாலஜி அப்படின்னு படிக்கும். ஓகே, பாட்டனி அண்டு சுவாலஜி இது ரெண்டுமே உயிருள்ள பொருட்கள். பாட்டனி அப்படிங்கும்போது தாவரங்களை பற்றி படிக்கக்கூடியது இல்லையா, பிளான்ஸ் பற்றி படிக்கிறது, அது வந்து உயிருள்ள பொருள் தானே. அதை பற்றி படிக்கக்கூடியதை நம்ம பாட்டனின்னு சொல்கிறோம். சுவாலஜினாக்க உயிரினங்கள், தாவரங்களை பற்றி படித்தா தாவரவியல், விலங்கியல். சுவாலஜினாக்க அது வந்து உயிரினங்களை பற்றி படிக்கக்கூடியன்னு சொல்லுவோம். இந்த ஃபிசிக்கல் சயின்ஸுங்கும் போது இதையுமே ரெண்டாக டிவைட் பண்ணுவோம். என்னென்னா சார் அப்படின்னு கேட்டோம்னா, ஒன்று ஃபிசிக்ஸு, மற்றொன்று கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஒன்று ஃபிசிக்ஸ்னும் இன்னொன்று கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம், பிரிப்போம். ஓகேவா? இப்போ இதுதான் வந்து சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ சயின்ஸ் அப்படின்னா பொதுவாகவே என்ன, இப்போ இந்த சயின்ஸில் வந்து இந்தியர்கள்லாம் முன்னாடிலாம் யார் சார் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க அப்படின்னாக்கா, ஆராய்ச்சி மனப்பான்மை அதிகமாக இருந்தது எகிப்தியர்களுக்கு தான். ஓகேவா? எகிப்து பீப்புள்ஸ் தான் வந்து எல்லா விஷயத்துலையுமே சயின்ஸில், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், இல்லை மெடிக்கலாக இருக்கட்டும், மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், எல்லா ஃபீல்ட்லையும், அஸ்ட்ரானமி அதாவது வானியல் காலங்கள் இப்போ கணிக்கிறாங்க இல்லைங்களா, இத்தனாம் தேதி சந்திர கிரகணம், இப்போ நாளைக்கு சந்திர கிரகணம், அடுத்த மாதத்தில் வந்து சூரிய கிரகணம், அந்த மாதிரிலாம் கணிக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ அந்த மாதிரியான அஸ்ட்ரானமி, அஸ்ட்ரோஃபிசிக்ஸில் அப்போயே வந்து மிகப்பெரிய ஆட்களாக இருந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த எகிப்தியர்கள் சொல்லுவாங்க. அப்போ இந்தியர்கள் வந்து எதுலேயும் சிறந்து விளங்கலையா சார்னா, இந்தியர்களும் ஒன்றும் யாருக்கும் சிலச்சவர்கள் கிடையாது இல்லையா. இப்போ இந்தியர்களும் என்ன பண்ணாங்க, இந்தியர்களுமே அப்பயுமே இந்த அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், அஸ்ட்ரானமியாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்கலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இருந்தாங்க, சிறந்த விளங்குனவர்களாக இருந்தாங்க. இருந்தாலும் கூட இந்த ஏன்ஷியன் சிவிலைசேஷன் அப்படிங்கும்போது அதில் எகிப்து பீப்புள்ஸ் தான் இருந்தாங்க. இப்போ இந்தியர்கள் எப்போ சார் வந்தாங்க, நம்மள்கிட்ட எப்போ அந்த மாதிரியான எழுச்சி உருவானுச்சு அப்படின்னு கேட்டோம்னா, சிந்துவெளி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லலாம் இல்லைங்களா. இப்போ இந்த சிந்துவெளி சிவிலைசேஷனுக்கு அப்புறம் தான் இந்தியன்ஸ் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கனாக்கா, இதில் எல்லாமே பெஸ்ட்டாக சிறந்து விளங்குனாங்கன்னு சொல்லுவோம். அப்போ இதில் ஆரம்ப காலத்திலேருந்தே இந்த ஒரு விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா. அப்போ சயின்ஸ் இன்றைக்கி வந்து 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டில் நம்ம இந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். சொன்னாலும் கூட இப்போ ஒரு சில சயின்டிஸ்ட்டு, இப்போ ஐன்ஸ்டீனு, நியூட்டனு, இவங்க தான் வந்து பீரியட் காலம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ அதுக்கு முன்னாடி நமக்கு சயின்டிஸ்ட்டே இல்லையா சார்? இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நிறைய சயின்ஸ் கான்செப்டும் இருந்துச்சு. ஏன் சார் அந்த கான்செப்ட்லாம் நமக்கு அடாப்ட் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அப்போ ரைட்டிங் சிஸ்டம் கிடையாது, ஓரல் சிஸ்டம் மட்டும்தான் இருந்தது. ஓரல் சிஸ்டம் இஸ் த ஒன்லி வே டு கம்யூனிகேஷன் சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இந்த ஓரல் சிஸ்டம்னா பேச்சு வழியில் சொல்கிறது. நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன்னா அந்த மாதிரி கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறது. அது வந்து செவிவழி செய்தியாக சொல்லுவோம், செவிவழி செய்தின்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஒரு ட்ராபேக்னாலேயே நமக்கு நிறைய கான்செப்ட் என்ன ஆகிடுச்சுனாக்கா வெளியில் வராங்க. இப்போ நமக்கு ரைட்டிங் சிஸ்டம் இருக்குது, எழுதி வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடலாம் நம்ம கண்டுபிடிச்சதை. அதே போல் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கனாக்கா நமக்கு இப்போலாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பென்ட்ரைவு, டிஸ்க்கு, ஃப்ளாப்பி, ஹார்ட் டிஸ்க்கு, கம்ப்யூட்டரில் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடும். இல்லை நிறைய அட்வான்டேஜ் வந்துருச்சு, அட்வான்ஸ் மெத்தட் டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் ஆரம்ப காலத்தில் இது எதுவுமே இல்லை, ஓரல் சிஸ்டம் மட்டும்தான் இருந்துச்சு. அது ஒரு பெரிய ட்ராபேக்குன்னு சொல்லுவோம். இப்போ டெக்னாலஜின்னு சொல்லும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜிக்கு, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய அட்வான்டேஜ் எல்லாத்துக்குமே ரொம்ப பேஸ் யாருன்னு கேட்டோம்னாக்கா இந்த சயின்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ மனுஷன் வந்து இயற்கையை புரிந்து கொள்ள ஆரம்பித்ததோட விளைவு தான் இன்றைக்கி டெக்னாலஜி இவ்வளோ பெரிய உருவம் எடுத்திருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த அறிவியல் இதுதான் வந்து சயின்ஸு இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, தேங்க்யூ.